சொல்லுமா. தம்பி, அந்த மேட்ரிமோனி சைட்ல கேஸ்ட்ட ஃபில் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்கப்பா. மா, கேஸ்ட் எதுவும் இல்லாத மாரி இருந்தா ஓகேம்மா. இல்லன்னா வேணாம். நான் வைக்கிறேன். டேய் மச்சான் கிளம்பிட்டியா? நான் கிளம்பிட்டேன்டா. நீ போயிட்டே இரு. நான் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். என் கீழ் வீட்டில் நம்ம ஜாதிக்கார பையன் இருக்கான். அவள் பொண்ணு ஏதோ கீழ் ஜாதி பையனை லவ் பண்ணுறாளாம். இவனும் கல்யாணம் பண்ணி வைக்கிறான். நானாக இருந்ததுன்னா 2 பேர்த்தையும் வெட்டி போட்டிருப்பேன். அண்ணா அண்ணா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுண்ணா. ஏதாச்சும் இருந்தால் தாங்கண்ணா, ரொம்ப பசிக்குதுண்ணா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பு. டேய் தம்பி, இங்க வா. என்னடா பண்ணுற? கிளாஸுக்கு ஒன்றா ஓனா தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும்.